Namaskar. Vanakkam. We are back on our COVID situation. The Puducherry people administration fighting back the battle and crisis of COVID infection. In Puducherry, as the data shows today, every 1 out of 5 persons has caught the infection of COVID. 1 out of every 5. Should we make it 2 and 3? Or can we decline this? We can, provided we wear a mask 100%. We keep the social distance, get into the queue, keep our hands clean, have the Arogya Setu. So at the moment, 1 in 5 is already getting infected, which is not a good thing because it will spread very rapidly in Puducherry if, because the population is very thick here. We live very congested. And therefore, prevention is also in our hands and spread of infection is also in our hands. People are fully responsible for this, to observe the rules of the 5S, which I've been talking about. So we request you again and again, please observe the rules, because 1 in 5 is already COVID virus infected. And he may not know that he's infected. So when you are not observing social distance, or he comes back with dirty hands, and he does not take precautions, he's spreading it in the family immediately. Or he's spreading it into his friends where they are trying to sit together. I'm told, it's reported by our beat officers, that people who are visiting the temples are not wearing the mask. They're not wearing the mask. People, because it's a festival season coming. You go, but the question is, where is the mask? We should wear the mask. It's being reported by our beat officers. You know, the beat police officers, senior police officers, senior officers of the Puducherry administration, municipality, revenue, rural development, local administration, they're all on the job. Doctors, nurses, our A&Ms, our Anganwadis, our SAG women, our resident welfare associations, our volunteers, all on the job to see that people understand this. They're also visiting containment zones. We also have heard that neighbors are not helping those who are in quarantine. They should help them get the food, at least leave it at the doorstep. If you don't want to enter the home, leave some groceries at the doorstep. Leave a bottle of milk at the doorstep. Leave vegetables at the doorstep. We can do that. We can be good neighbors. You don't have to visit their house. Don't enter the house. But those who are in quarantine, leave food for them outside at the doorstep. What is the harm? This is being good neighbors in a time when they need you. So friends, these are things which also increase your immunity. Look at medicines like homeopathy, Ayurveda, naturopathy. These are also recommended by the government of India as correct medicines to take. And if you take them and they build your immunity, you will be able to fight the crisis, even prevent the crisis. That's why the younger officers, younger people, are less immune than the children and the older ones or those who have a problem. They're more vulnerable. The younger ones are not, because they have immunity. So if we can build immunity amongst our children, among our elders, by homeopathy, Ayurveda, naturopathy, as they call the Ayush, I think it will be helpful. Let us fight together. You know, the entire Puducherry administration, the doctors, the nurses, the paramedicals, the police, the civil administration, all are working hard to reduce the spread, but it is spreading. We'll be grateful if you please understand this and value the hard work which the Puducherry administration, with all its possible resources, is investing into to make Puducherry safe and healthy. Request you to please observe the rules and regulations. Thank you. வணக்கம். நம்முடைய மேதகு துணைநிலை ராகுகளுடைய ஆங்கிலத்தில் ஆற்றின உரையை உங்களுக்கு தமிழிலே நான் சொல்லுகிறேன். நம்முடைய புதுச்சேரி மாநிலம் கோவிட் என்று சொல்லக்கூடிய இந்த கொரோனா தொற்று நோய்க்கு எதிரான மிகப்பெரிய
ஒரு யுத்தத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் என்று அத்தனை தரப்பிலே இருக்கக்கூடிய ஊழியர்களும் அதிகாரிகளும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படி போராடியும் கூட இன்றைய தினம் பார்க்கும் பொழுது பாசிட்டிவிட்டி ரேட் 20% தொட்டுவிட்டிருக்கிறது. பாசிட்டிவிட்டி என்று சொல்லும் பொழுது 5 பேருக்கு நாம் கொரோனா பரிசோதனை செய்து பார்த்தால் அதிலே கட்டாயம் ஒருவருக்கு கொரோனா இருப்பது உறுதியாக தெரிகிறது. 100 பேருக்கு நாம் சோதித்து பார்த்தால் 20 பேருக்கு கட்டாயம் கொரோனா இருக்கிறது என்ற சூழ்நிலை இருக்கிறது. நண்பர்களே, இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். புதுச்சேரி மாநிலம் சின்னஞ்சிறிய மாநிலம், நிலப்பரப்பு அதிகமாக இல்லை, மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. ஆகவே மக்கள் நெருக்கமாக வாழ்கிறார்கள். நோயானது பரவ ஆரம்பித்தால் மிக அதிகமான அளவிலே பரவிக்கொண்டிருக்கும், இதைத்தான் காண்பிக்கிறது. நாம் எப்படியாவது இந்த பரவலை தடுக்க வேண்டும். 5 பேருக்கு 1 என்ற விதத்திலிருந்து நாம் கீழே வர வேண்டும், படிப்படியாக குறைக்க வேண்டும். இப்போது 100 பேர் சோதித்தால் 20 பேர் இருக்கிறது, அது 15வது, 10வது, 5வது என்று குறைத்து கொண்டே வருவோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே புதுச்சேரி மாநிலத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ள முடியும். நம்முடைய அரசு அதிகாரிகள், ஊழியர்கள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் போய் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய மக்களை கண்காணிக்கும் பொழுது ஒரு காரியத்தை, உண்மையை கண்டறிந்து எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது என்னவென்றால், தனிமைப்படுத்தப்பட்ட வீட்டிலே இருப்பவர்களுக்கான உதவிகளை செய்வதற்கு அருகிலே வாழக்கூடிய மக்கள் முன் வருவது இல்லை. ஒருவேளை கொரோனாவுடைய அச்சத்தினால் அது மாதிரி இருக்கலாம், அவ்வாறு இருக்கக்கூடாது. நாம் நம்மை போல நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மற்ற குடும்பத்தினருக்கு, பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். அவர்களை நாம் நேரடியாக பார்க்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர்களுக்கு தேவையான காய்கறிகள், பால், பழம், மருந்து பொருட்கள் இவையெல்லாம் நாம் வாங்கி கொடுத்து அவர்கள் வெளியே வராமல் நாம் அவர்களுக்காக வாங்கி அவர்களுடைய வீட்டுகளை வைத்துவிட்டால் அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இந்த உதவியை நாம் செய்ய தவறுவோம் என்று சொன்னால் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிற அந்த மக்கள் தங்களுக்கு உதவி வராத பட்சத்திலே அவர்கள் வெளியே வந்து விடுகிறார்கள், கடைகளுக்கு போக ஆரம்பித்து விடுகிறார்கள். இதனாலே பாதிப்பு அவர்களுக்கு மாத்திரமல்ல, மற்ற அனைவருக்கும் அந்த பாதிப்பு வந்து விடுகிறது. எனவே அவ்வாறு தனிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வது நமக்கு நாமே உதவி செய்வதற்கு அடையாளமாக இருக்கிறது. அயலகத்தார் தங்களுடைய பொறுப்புகளை உணர்ந்து அவர்களோடு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கள். எல்லாமே அரசாங்கம் செய்துவிடும் என்று நான் சொல்ல முடியாது. நாம் நம்மை நாமே பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுபோல் அருகில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மற்ற குடும்பத்தையும் நாம் உதவி செய்ய வேண்டும். மற்றொரு காரியத்தை நம்முடைய காவல்துறையை சார்ந்த பீட் அதிகாரிகள் சொன்னார்கள். அது என்னவென்றால், இது ஆடி மாதமாக இருக்கிறது, நம்முடைய பெண்களும் ஆண்களும் அதிகமாக வழிபாட்டு தலங்களுக்கு போய் இறைவனை வழிபடுவதற்காக போகிறார்கள். அப்படி போகும் பொழுது அதிலே ஒரு சிலர் முகக்கவசத்தை அணியாமல் ஆலயத்துக்குள்ளே போகிறார்கள். நண்பர்களே, இது தவிர்க்கப்பட வேண்டும். ஆலயத்துக்கு வருவர்கள் இதுபோல வருமென்று சொன்னால் அது மற்ற தொற்று நோய் பரவலுக்கு ஒரு ஆதாரமாக அமைந்துவிடும். இதை நாம் நிச்சயமாகவே நாம் தடுக்க வேண்டும். அப்படி போகிறவர்கள் முகக்கவசத்தை அணிந்து கொண்டுதான் போக வேண்டும் என்பதிலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக, நம்முடைய மத்திய அரசாங்கமானது மாற்று மருத்துவ முறை, நம்முடைய இந்திய தேசத்திலேயே பல நல்ல மருத்துவ தன்மைகளாம், மருத்துவ முறைகளாம் இருக்கிறது. சித்தா என்று சொல்கிறோம், ஆயுர்வேதம் என்று சொல்கிறோம், யுனானி என்று சொல்கிறோம், அதுபோல ஹோமியோபதி என்ற முறை சொல்கிறோம், ஆயுஷ் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். இதெல்லாம் மனிதர்களுடைய, மக்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய மருந்துகள் கொண்ட ஒரு முறை, இயற்கை முறை. இயற்கை முறை நேச்சுரோபதி என்று சொல்கிறோம், இயற்கை முறை என்ற மருத்துவம் இருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய உடல் சக்தியை, நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கான
எந்தெந்த முறைகளிலே செய்ய வேண்டுமோ நாம் கடைபிடிக்கலாம். சித்தா மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஹோமியோபதி எடுத்துக்கொள்ளலாம், நேச்சுரோபதி எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், வயதானவர்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் பொதுவாக இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். பெரியவர்களுக்கு இளைஞர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், இளைஞர் முதியவர்களுக்கும் சிறார்களுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அந்த சக்தியை கூட்டுவதற்காக நீங்கள் அந்த மருந்தை நம்முடைய இந்திய முறைக்கான அந்த மருத்துவ அந்த முறைப்படி எடுத்துக்கொண்டால் உங்களுடைய உடல்நிலையை பாதுகாக்க முடியும். நம்முடைய அரசு இயந்திரம் முழு அளவிலே இன்றைக்கு கொரோனாவை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நீங்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுங்கள். வெகு சீக்கிரத்திலே நாம் இந்த கொரோனா என்று சொல்லக்கூடிய தொற்று நோயிலிருந்து விடுதலை பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். வணக்கம்.